Hi friends, welcome to Lucky Swings. புதுசா நம்ம வீடியோ பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா மெரிட்டில் வந்து TA1 மிஷின் அம்ப்ரெல்லா மாடல் சொல்லுவாங்க. இந்த மிஷினுக்கு வந்து மோட்டார் போட்டு செட் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த மிஷின் வந்து நம்ம ஷாப்பில் அவைலபிளாக இருக்குது. மெரிட் மிஷினில் பார்த்தீங்கன்னா எஸ்பி மிஷின் சொல்லுவாங்க. அதாவது சின்ன மிஷினு, பெரிய மிஷினு, ஓவர்லாக் எல்லாமே நம்ம ஷாப்பில் அவைலபிளாக இருக்குது. இதோட ஃபுல் டீட்டெயில் வீடியோ நம்ம சேனலில் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருப்போம். தேவைப்படுறவங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவை லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் ஓப்பன் ஆகும். அதில் வந்து ஷாப் பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கும். இந்த மிஷினுக்கு உண்டான மோட்டார்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. சின்ன மிஷினுக்கு சின்ன மோட்டார், பெரிய மோட்டார், அப்படி இல்லைன்னா கார்பன் லெஸ் மோட்டார் எல்லாமே நம்ம ஷாப்பில் அவைலபிளாக இருக்குது. இந்த மிஷினுக்கு சர்வீஸும் அவைலபிளாக இருக்குது. ஷாப் பற்றின டீட்டெயில்ஸ் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் வரும். தேவைப்படுறாங்க, செக் பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.